மூலாதாரத்திலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்னென்னா செக்ஸும் உணவும் தான் ஒரு பெரிய விஷயமா தெரியும். ஓகேங்களா? அடுத்த வயிறு வரைக்கும் இருக்குது. வயிறு வரைக்கும் எழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து சாப்பாடு தான் வந்து அல்டிமேட்டு. அப்போ செக்ஸு கூட கொஞ்சம் டவுன் ஆகிடும். சாப்பாடு தான் அல்டிமேட் நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சக்கரம் மேலே வர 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 அங்கே வந்து அங்கே ஸ்டாக்னேட் ஆகிடும். அதுக்கு மேலே போவாது. சரிங்களா? இந்த மாதிரி அவங்கள கேட்டால் அன்பு தான். இப்போ நெஞ்சு இந்த பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்து நின்றுச்சுங்களேன், அங்கே ஒரே அன்பாக அப்படியே தெரிக்கும் அவங்களுக்கு. எதை பார்த்தாலும் அன்புன்னுவாங்க. உலகமே அன்பாக தான் தெரியும் அவங்களுக்கு. அந்த குண்டலினி சக்தி எந்த சக்கரத்தில் நிற்குதோ அதுதான் வந்து உயர்ந்த நிலையாக அந்த ஆன்மா உடலின் மூலம் நினைக்கும். அந்த உணர்வுகளை மதிக்கும். அதுதான் அல்டிமேட்டுன்னு நினைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இவங்க எந்த லெவலில் இருக்கிறாங்களோ அந்த லெவலுக்கு தானே அவங்களுக்கு தெரியும். வேற என்ன தெரிய போகுது அவங்களுக்கு? எதுவுமே தெரியாதே. 1/4 கிலோ கறியை எடுத்து கொடுக்கவும் 1/2 கிலோ கறியை வக்கரித்து கொடுக்க சொன்னார்கள். அதுக்கு இது சொன்னார்கள். எல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், பணத்தை சாப்பிட்டா நாமளும் பணமாயிடுவோம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் பணத்தை சாப்பிடக்கூடாது? நாய் நரியெல்லாம் சாப்பிட்லாங்க, மனிதன் சாப்பிட்ற உணவு கிடையாது. அது வந்து ராட்சச போஜனம். புரியுதுங்களா? ரெண்டாவது, அப்போ யாருமே சாப்பிடக்கூடாதா? இல்லை, இங்கே இடிக்குதேன்னு கண்டிப்பாக பட்டாளத்துக்காரன் சாப்பிடணும். அவன் வந்து காவல்காரன். ஓகேங்களா? அவன் வந்து அங்கே பார்டரில் நின்று செக்யூரிங் த கண்ட்ரி. அதே மாதிரி நான் வந்து ஏதோ முஸ்லீம்ஸை கிறிஸ்டின்ஸை தாக்கி பேசுகிறேன் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க கிறிஸ்டின்லேயும் முஸ்லீம்லையும். அதே மாதிரி பார்டர் ஃபோர்ஸில் நின்று, ஓகேங்களா, நம்மளை ரட்சிக்கிற முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டின்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நமக்காக உயிரை விட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். அதிலலாம் நான் வந்து டிபேட்டே பண்ணலை. ஏன்னா முதல் மரியாதை இந்த உலகத்தில் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது ஒரு நாட்டை சேர்ந்தவன் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் பட்டாளத்துக்காரன். ஏன்னா இவன் நிம்மதியாக குடும்பம் நடத்தி இவன் நிம்மதியாக நெக்ஸ்ட்டு போகணும் அப்படி வாழ்க்கையில் போனாக்கா அந்த பட்டாளத்துக்காரன் அங்கே உயிரை விட்டால் தாங்க நடக்கும். சரிங்களா? ஸோ அங்கே இருக்கிறவங்கள வந்து நான் வந்து அந்த எந்த மதத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் பட்டாளத்துக்காரன் நான் மதிக்கிறேன். நான் அதை பற்றிலாம் எதுவுமே சொல்ல. அதே மாதிரி எல்லா கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம் நான் சொல்லலை. இதை வந்து பயன்படுத்தி, மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்தியாவை காட்டி கொடுக்குற இவங்களை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் சில இந்துக்களும் உண்டு, சிலன்னு சொல்ல முடியாது, பல இந்துக்களும் உண்டு. ஓகேங்களா? அவங்களுக்கும் நாம் எதிரி தான், நண்பர்கள்லாம் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கும் மீறி ஒரு நிலம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு என்ன இருக்குது, ஒரு நேஷ்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேஷ்னலிஸ்ட்டு அண்ட் பேட்ரியாட்டுன்னு 2 இருக்குது. நேஷ்னலிஸ்ட் அப்படின்னாக்கா அந்த இடத்தோட ஆன்சிஸ்டர்ஸ் வந்து ஆமாம் இங்கேருந்து தான் வந்தாங்க அப்படின்னு மதித்து ஒரு நாட்டை கொண்டு போகிறது வந்து நேஷ்னலிஸ்ட். பேட்ரியாட்டுனா நாட்டை மட்டும்தான் அவன் காப்பாற்றுவான், அவன் பேட்ரியாட்டு. ஓகேங்களா? நம்ம நேஷ்னலிஸ்ட்டாக இருக்கிறது தான் அடையாளத்தை என்றைக்கு காப்பாற்றிக்க முடியும். பெருமையாக பேசலைங்க, துபாயில் பாருங்கப்பா, அப்படிப்பா, மெக்கா மதினாப்பா, இவ்வளோ பேர் போகிறாங்கப்பா வராங்கப்பா அப்படின்னா சொல்கிறாங்களே, அப்போ அந்த ஊருக்கு பெருமை இருக்குல்ல, அந்த ஊர் காப்பாற்றப்படுதில்ல. அதே மாதிரி தான் வேட்டிகன் சிட்டியும் இருக்குது. அந்த மாதிரி இந்துவோட ஒரு கடைசி லேண்டு எதுன்னு பார்த்தாக்கா இந்தியா தான். அந்த பகுதியவே ரெண்டு கைகளையும் வந்து இந்த சோலை படத்தில் சிரஞ்சீவி வெட்டுற மாதிரி வெட்டிட்டேன், சஞ்சீவ் குமார் வெட்டுற மாதிரி வெட்டிட்டாங்க. ஒன்று பங்களாதேஷாக போயிடுச்சு, ஒன்று பாகிஸ்தானாக போயிடுச்சு. அப்படி வெட்டிட்டு தான் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது 1000 குளறுபடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த அரசியல் நாம் வந்து அப்பவும் பேசுவோம். ஓகேங்களா? அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு பகுதியிலையும் என்ன மதம் மாத்திர சக்திகள் இவங்கெல்லாம் உள்ளே உட்காந்துக்கிட்டு நாட்டை கூட்டி கொடுக்குற சக்தியில் உட்காந்துக்கிட்டு பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். இது வந்து ரொம்ப புண்ணிய பூமி. இதை வந்து காட்டி விடுறோம், குடி விடுறோம், சொறி வந்து தான் சாவான். அது மட்டும் இல்லை, பல பிறவிகள். ஏன்னா நிறைய சித்தர்கள் கைலாய மலையிலும் சரி, இங்கே இருக்கிற புண்ணிய க்ஷேத்திரங்களில், குறிப்பாக இங்கே டவுன் சவுத்தில், இங்கே திருவண்ணாமலையில், ஓகே, பத்மநாப சுவாமி டெம்பிள், கேரளா, இங்கெல்லாம் வந்து உயிரோடு சுற்றின்னு இருக்காங்க, உயிரோடு இருக்கிறாங்க. கண்ணுக்கு தெரியாமல் சூக்ஷ்ம உடலில் அவங்க வந்து ஆட்டமாக அவங்க வந்து அப்படியே பரவி நிறைஞ்சிருக்கிறாங்க. நிறைய சித்தர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தால் அவர்கள் வடிவம் எடுப்பார்கள். அவங்களோட சாபத்தை வாங்கி கட்டிக்கிறாங்க. யாருன்னா இந்த நாட்டை வந்து கூட்டி கொடுக்குற நினைக்கிறவங்க. அதனால்
அந்த ஆபத்தை தெரியாமல் பணம் கிடைக்குதே, யார் என்ன கேட்டுற போகிறாங்க, செருப்பால் ராமனை செருப்பால் அடித்து நம்ம வந்துட்டோமே, உங்களுக்கு புரியுதுங்களா, அப்படின்னு ஒரு மமதையில் இருக்கிறாங்க. ஓகேவா? அதனால தான் சாவர காலத்தில் சங்கரா சங்கரான்னு பயந்து போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.